ஹை கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டியா மார்க் ஷீட் எபிசோட் 27 தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம தாதாவை தான் காணிக்கிறாங்க. ரொம்ப ஃபீலிங் ஆட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம அம்மா நம்மளை விட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, போயிட்டு திருப்பி வரலன்னா என்னக்கா ஆகுறதுன்னு. அதுக்கு நம்ம ஹீரோயினும், நீ எதுக்கு அப்படியெல்லாம் யோசிக்கிற, நம்ம அம்மா நம்மளை விட்டு எவ்வளோ தூரம் பிரிஞ்சு போனாலும் நம்ம எல்லாருமே எப்போவுமே ஒரு குடும்பம் தான், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம தாதா சன்னை மீட் பண்ணி போய் பேசுகிறாங்க. ஆக்சுவலி நம்ம தாதா ஒரு காம்படிஷனுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பேப்பரை நீ கிழிச்சு போட்டுன்னு நம்ம சன் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம சன்னை ஒரு செகண்ட் ஷாக்காக ஏம்மா அந்த மாதிரி சொல்லி கேட்குறாங்க. நம்ம தாதாவும், என் அம்மா அப்பா ஆல்ரெடி என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க, நான் இன்னமும் அவங்களுக்கு பாரமாக இருக்க விரும்பலை, நான் இனிமேல் நல்லா படிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சன்னும், அதுக்கேம்மா நீ இவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க, உன்னோட அம்மா அப்பாவை பார்க்க தான் உன் அக்கா இருக்காளே, சொல்லப்போனால் அவள் உன்னோட நல்லாவே பார்த்துப்பா, அவள் ரொம்ப பொறுப்பான பிள்ளைங்க கூட அந்த மாதிரி சொல்றாங்க. தாதா அதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியல, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை மட்டும் நீ கிழிச்சு போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ நம்ம தாதா வீட்டுக்கு போய் கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இது கேட்டு நம்ம ஹீரோயின் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தாதாவும் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் எந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதில்ல, நான் ஒரு ஸ்டார் ஆக போகிறதும் கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் இனிமேல் நல்லா படிக்க போகிறேன், அம்மா அப்பாவும் நல்லா பார்த்துக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும், சரி நீ நல்லா படிப்பியா, என்ன மாதிரி படிப்பியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம தாதாவும், அதில் தாங்க பிரச்சனையே, நான் ஒழுங்காகவே படிக்க மாட்டேன், நான் ஒரு மக்குக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயினும், அதுதான் தாதா, நீ என்னை மாதிரி எப்போவும் இருக்க முடியாது, நான் உன்னை மாதிரி எப்போவும் இருக்க முடியாது, அவரவருக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, அதை வச்சு தான் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும். உனக்கு நடிக்கிறது பிடிக்கும், நீ நல்லாவும் நடிப்ப, உனக்கு கிடைச்ச டேலண்ட் அதுதான், நீ அதை வச்சு வாழ்க்கையில் முன்னேற ட்ரை பண்ணு, ரெண்டதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காத, உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நீ செஞ்சால் போதும்னு சொல்லி நம்ம தாதாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஷீஷியை காணிக்கிறாங்க. சாப்பாடு குறை சொல்லிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன அந்த ஆண்டி இன்னைக்கு வித்தியாசமாக செஞ்சுருக்காங்கன்னு. அன்னைக்கு நம்ம ஹீரோயின் தான் சமைச்சிருப்பாங்க போல. நம்ம தவங்க ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி நல்லா இல்லைனாலும் ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பத்தாத குறைக்கு நம்ம ஷீஷி கிட்ட வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஷீஷியும், சரி நான் வெயிட் பண்ண, நான் ஒரு புக்கு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி நம்ம தொங்க பெட்ரூமுக்கு போறாங்க. ஒரு புக்கை தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த ரூம் ஃபுல்லான புக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ எதிர்ச்சியா தொங்கோட பெட்டை பார்க்க முடியல, அங்கே ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி நம்ம ஷீஷி படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த லெட்டர் நம்ம தொங் தான் ஹீரோயின்காக எழுதியிருக்கிறாங்க. இப்போ அந்த லெட்டர்ல, டியர் ஹீரோயின், இது என்னோட முதல் லெட்டரோ செகண்ட் லெட்டரோ கிடையாது, இது என்னோட 124வது லெட்டர். இதை உன்கிட்ட கொடுக்க எனக்கு தைரியம் இல்லை, ஆனால் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எனக்கு உன்னை நிஜமாவே ரொம்ப பிடிக்கும், இதை நேரில் சொல்லணும்னு தான் ஆசை, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உன் முன்னாடி சொல்ல எனக்கு தைரியம் இல்லை, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக உன் முன்னாடி வந்து சொல்லுவேன். அப்படி எனக்கு முடியலன்னா கூட அட்லீஸ்ட் இந்த லெட்டரையாச்சும் உனக்கு மெயிலில் அனுப்பி வச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முழுசாக வாஸ்து பார்த்த நம்ம ஷீஷி ஏதோ பயங்கரமாக பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது. இப்போ அமைதியாக இருக்க மாயங் ஷீட்டில் ஏதோ ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் நம்ம தாதாவை துரத்தி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கோன்னா, நம்ம சன் கிட்ட தாதா ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த காம்படிஷனுக்காக முன்னாடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்காக ஸ்விம் சூட்டெல்லாம் போட்டு போஸ்டர்லாம் அடிச்சிருந்திருப்பாங்க. அந்த ஸ்விம் சூட் வேற கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கவும் அதை நம்ம அம்மாவும் பார்த்துடுறாங்க. அது பார்த்துட்டு தான் இப்போ துரத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ எப்படியோ சமாதானப்படுத்தி நம்ம ஹீரோயின் அம்மாவையும் தாதாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. இப்போ லீயாமா அந்த போஸ்டரை பார்த்துட்டு, ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக கவர் ஆயிருந்து எடுத்திருந்தா கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கோன்னு நம்ம சென்னோம், ஆமாம்மா இது கொஞ்சம் இம்ப்ராப்பராக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம தாதாக்கு ரொம்ப கஷ்டமாகுது. யார் எப்படி சொன்னாலும் நம்ம சன்னு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் பேசுறாங்க. அவர் சொல்றாரு, இந்த காம்படிஷன் ரொம்ப டஃப்பான காம்படிஷன் ஆண்டி, இப்படியெல்லாம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தாதா அந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னு வர சொல்லிட்டா அந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம ஹீரோயின் அம்மாவுக்கு அதெல்லாம் காதுல விழல. அப்போ இதுக்கு அவ இந்த போஸ்டர்லாம் அடிச்சு வச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. திட்டினது மட்டும் இல்லாம தாதாவை அடிக்க வேற போயிடுறாங்க. கடுப்பான நம்ம தாதா, ஏமா என்ன சும்மா அடிக்க வந்துகிட்டே இருக்கிறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், இதுதான் எனக்கு கிடைச்ச வேலை, என்னோட வேலை இப்படிதாம்மா இருக்கும், இதுல கிடைச்ச வருமானத்தை கூட நான் உங்ககிட்ட தந்துட்டேன், உங்க பிள்ளை எப்பவுமே கெட்ட பிள்ளை இல்லம்மா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. நம்ம சன்னுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி அவங்களும் வெளியில போயிடுறாங்க. குரூப்பா இருந்து எல்லா மம்மிஸும் அந்த போஸ்டர் பார்த்துட்டு நம்ம சென் சொல்றாங்க, இனிமே என்ன மாத்த முடியும், பார்த்தது பார்த்தாச்சு, அவ அந்த ட்ரெஸ்ஸை போட்டது போட்டாச்சு, எதுவுமே செய்ய முடியாது, சும்மா விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம லீயோட அம்மாவும், அதுவும் கரெக்ட் தான், அவ கொடுத்த பணத்தை கூட நீ வாங்கிட்டால அந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம தொங்க அம்மாவும், அவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நம்ம கண்ணு தெரியாத மாதிரி இருந்துக்க வேண்டியதா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சன் தொங்க கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. நம்ம தொங்கும், டே எனக்கு டைமே இல்லடா, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. அப்ப நம்ம சன்னும், அப்போ ஓகே நான் ஹீரோயின் கிட்டே போய் கேட்டுக்கிறேன்னு சொல்லி போறாங்க. நம்ம தொங்க, சரி
சரி என்கிட்டயே சொல்லித்தல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சன் நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க. தாதா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, தாதா கோச்சிக்கிட்டு வெளியில் போயிட்டான். என் கணிப்பு படி பார்த்தா அவள் தேட்டரில் உட்காந்து தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், அவளை அங்கே போயே கண்டுபிடிச்சிக்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. நம்மெல்லாம் சோகமான எங்கெல்லாம் போவோம், ஆனால் நம்ம தாதா எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? சன் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக தேட்டர்லேருந்து படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கைங்களும் பிடிச்சி வா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அம்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு உனக்கு என்னதாம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தாதாவும் எனக்கு என்னம்மா பிரச்சனை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு என்ன ஆசை? நான் நல்லா படிக்கணும், ஒரு நல்ல காலேஜில் போய் சேரணும், அதுக்கப்புறம் அப்பாவை மாதிரி ஒரு ஆர்டினரியான பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் எனக்கு பையனோ பிள்ளையோ பிறப்பான், அவங்க 2 பற்றியும் நல்லா படிக்க வைக்கணும், இதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் அம்மாவும் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ வேணா அந்த காம்படிஷனில் வேணா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோ அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு செகண்ட் நம்ம தாதாக்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை, அவங்களுக்கு அம்மா சொல்கிறதே புரியலை. அப்போ நம்ம ஹீரோயின் அம்மாவும் தொங் அவளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம தொங்கும் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க உங்கள் அம்மா காம்படிஷன் போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு. நம்ம தாதாக்கு அவ்வளோ ஹாப்பி. ஆனால் திடீர்னு ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி வெளியில் ஓடுறாங்க. அவங்க எங்கே ஓடுறாங்கன்னா நம்ம சன்னை பார்க்க தான். ஆக்சுவலி அவங்க தான் சன் கிட்ட சொல்லியிருப்பாங்களா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை கிழிச்சு போட்டுருன்னு. இப்போ சன்னுக்கிட்ட கேட்குறாங்க நீ அந்த ஃபார்மை கிழிச்சு போட்டியா அப்படின்னு. நம்ம சொன்னோம் ஆமாம் நீ தான் அன்றைக்கி சொன்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தாதாமா ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எங்கள் அம்மா அந்த போட்டிக்கு போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, இனிமேல் நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சன்னை சிரிச்சுக்கிட்டு காம்படிஷனுக்கு போய் ப்ரிப்பேர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தாதாக்கு ஹாப்பி ஆயிடுது. நான் ஜஸ்ட் அன் இன்டர்ன், என்னால் எப்படி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்லலாம் கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்ருக்குறாங்க. நம்ம தாதாக்கு சந்தோஷம் தாங்கலை, ஓடி போய் நம்ம சன்னை கட்டி பிடிக்கிறாங்க. இப்போ ஜியாங் ஹீரோயின் கிட்ட பேசுறதுக்காக அந்த டார்ச் லைட் மூலமா சிக்னல் கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க கிட்ட பேசணும்னு. நம்ம ஹீரோயின் அதை பார்க்குறாங்க, அதை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி தான் இருந்துக்கிறாங்க. இப்போ நம்ம தாதா சொல்கிறாங்க ஜியாங்க நான் ஜெயிலில் வந்ததுலேருந்து டெய்லி உன்னை பார்க்குறதுக்காக இந்த சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, நீ கீழே போய் பேசலையா அந்த மாதிரி சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஹீரோயினோ நான் போக மாட்டேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் அப்பாவை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஜியாங் கடையை கிராஸ் பண்ண மச்சில் 2 ரவுடி பசங்க நம்ம அப்பாவை முட்டுற மாதிரி வந்துடுறாங்க. தான் அதை காப்பாற்றுறாங்க. அப்போ அந்த ரவுடி பசங்க வேணுக்குன்னே நம்ம கிட்ட வம்பிழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஜியாங்க வந்து பார்க்க அந்த பசங்களை மிரட்டி அமைச்சு விட்டுறாங்க. இதை நம்ம ஹீரோயினும் பார்க்குறாங்க. இப்போ வழக்கம் போல் அன்னைக்கு ராத்திரியும் நம்ம ஜியாங் அந்த சிக்னல் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நம்ம ஹீரோயினும் பதிலுக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. நம்ம ஜியாங்க்கு முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ 2 பேரும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஜியாங்க பார்த்ததுலேருந்தே நம்ம ஹீரோயின் அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. உன்னை பார்க்க வர மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கோன்னா நம்ம ஜியாங் ஜெயிலில் இருக்கும் போச்சுல நம்ம ஹீரோயின் போய் பார்க்க போயிருப்பாங்க. ஆனால் நம்ம ஜியாங் பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அதை வச்சு தான் கோவத்தெல்லாம் காணிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஜியாங்கும் சொல்கிறாங்க இது நான் உன்னை பார்க்க விருப்பம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, ஆனால் அந்த இடத்துல நீ என்ன பாக்குறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு எம்எல்ஏ இன்னும் கோவமா இருந்தா என்ன அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி 2 கையும் நீட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் அதுலயே பாதி சமாதானம் ஆயிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் பேசி நல்லாவே சமாதானம் ஆயிடுறாங்க. உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்செட்டை காதுல மாட்டி விடுறாங்க. அதுல ஒரு அழகான இங்கிலீஷ் பாட்டு ஓடுது. இந்த படத்துக்கு கூட உன்னை நான் நாளைக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜியாங் சொல்றாங்க. அப்போ நம்ம ஹீரோயினும் படத்துக்கு பேர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஜியாங்கும் படத்துக்கு பேரா த ஃபர்ஸ்ட் கிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை கிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ மறுநாள் ராத்திரியும் ஆகுது. நம்ம ஜியாங் வாக்கு கொடுத்த மாதிரி ஹீரோயினை படம் பார்க்க கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ அதில் ஒரு சீன் வருது. நம்ம ஜியாங் ஹீரோயினுக்கு ஹெட்செட் மாட்டி விட்டுருப்பாங்களா அதே மாதிரியே இருக்குது. அதை பார்த்து நம்ம ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அடப்பாவி அப்படியே காப்பி அடிச்சிட்டேடான்னு. இப்போ படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு 2 பேரும் ஜாலியாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன காணிக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், பொறுமையாக உட்காந்து 2 வார்த்தை நிதானமாக பேசினாலே அது பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட ஈஸியாக சால்வ் ஆயிரும். இப்போ நம்ம ஹீரோயின்காக எழுதி வச்சு லெட்டரை எடுக்கலான்னு போய் பார்த்தா ஒரு லெட்டர் கூட அங்கே இல்லை. அது அங்கே இல்லைன்னு தெரிஞ்சோடனே நம்ம ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது. ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, ஆனால் எங்கேயும் காணல. இப்போ நம்ம ஷீஷியும் உள்ள வர அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு புரிஞ்சுது. எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒன்றும் புரியலை. நம்ம ஷீஷி உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு ஹீரோயின் மேலே க்ரஷ் இருந்தால் டேரெக்டாக சொன்னால் தானே தெரியும், இப்படி லெட்டர்லலாம் எழுதி வச்சா எப்படி தெரியும், அதான் உனக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக அந்த லெட்டரை நானே போஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் கணிப்பு படி பார்த்தா ஹீரோயின் வீட்டில் அந்த லெட்டர் போய் சேர்ந்துருக்கணும் இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டோடனே நம்ம நெஞ்சே வெடிச்சு போயிருது. அடப்பாவி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம ஷீஷி பயங்கரமாக திட்டிட்டு அங்கே போகிறாங்க. இப்போ அவர் ஓடுற நேரம் தான் கரெக்டாக அந்த போஸ்ட்மேனை நம்ம ஹீரோயின்காக போஸ்ட் கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ கரெக்டாக அந்த லெட்டரை நம்ம ஹீரோயின் கையில் கொடுக்கும் போச்சுல நம்ம அதை பிடிங்கி வாசிக்கிறாங்க. பார்த்தா அது அவர் நினச்ச லெட்டராக இருக்காது. அதை நம்ம ஹீரோயினை பார்க்குறாங்க. என்னடா இவன் வித்தியாசமாக நடந்துக்கிறானான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம இல்லை சும்மா டைம் போலன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய்
சொல்லிடுறாங்க. நம்ம தொங் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மேனோ இன்னும் கொஞ்சம் லெட்டர்ஸ் இருக்கு மேடம், என்னங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. நம்ம ஹீரோயினோ இவ்வளோ லெட்டர்ஸா அப்படின்னு சொல்லி ஒன்று திறந்து படிக்கிற மாதிரி காணிக்கிறாங்க. நம்ம தொங்க அதை பார்த்தோன்னே தடுக்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் கீழே விழுந்துடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் அந்த லெட்டர் ஃபுல்லாக வாஸ்த மாதிரி காணிக்கிறாங்க. நம்ம தொங்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவர் கத்தி சொல்கிறாங்க, அது நான் சும்மா டைம் பாஸுக்கு தான் எழுதுனேன், சீரியஸாலாம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவருக்கு ஒரு கலந்த ஃபீலிங். ஒரு விஷயத்தில் சந்தோஷம், என்னென்னா அவர் காதலை வெளிப்படுத்திட்டோமேனு. இன்னொரு விஷயத்தில் ரொம்ப சோகம், இனிமேல் ஹீரோயின் நம்மக்கிட்ட பேச மாட்டாளோன்னு. ஸோ இதோட எபிசோட் 27 முடியுது guys. Thanks for watching. Bye bye.